எந்திரன் 2.0ல பறவை எல்லாமே பறக்கிற அந்த சீன் நம்ம சென்னையில நீங்க எல்லாருமே ரீக்ரியேட் பண்ணலாம்னு சொன்னா சூப்பரா இருக்கா? ஆமாங்க, இது எல்லாமே அனிமேஷன் கிடையாது, ரியலான பேரட்ஸ். வருஷத்துல எல்லா நாளுமே 6000க்கு மேல பல பேரட்ஸ்க்கு ஃபீட் பண்ணிட்டு இருக்க பேரட் மேனை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த சூப்பரான ஸ்பாட்டை நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு வேற எங்கேயும் போக வேண்டாம், நம்ம பரபரப்பான சிங்கார சென்னையில, அதுவும் சிந்தாதிரிபேட்ல நீங்க இந்த ஸ்பாட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது யூகே எக்ஸ்ப்ளோர் பைட்ஸ் வித் மீ கிருஷ்ணா. இன்னைக்கு ஒரு சூப்பர் எக்ஸ்ப்ளோரிங்கான வீடியோஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம நிறைய பேரட்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லை, நிறைய ஸ்பெஷலான ஈவெண்ட்ஸ்லாம் வரும். முக்கியமான டே, பர்த்டே, ஆனிவர்சரி, ஈவன் வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்லிட்டு முக்கியமான ஏகப்பட்ட டேஸ் எல்லாம் வரப்போகுது. ஸோ அந்த டேஸ் எல்லாம் நீங்க செமையா வைப் பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட் தான் நம்ம சென்னையில் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ வாங்க பேரட்ஸை வேற லெவலில் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க இந்த ஸ்பாட்டுக்கு எப்படி ரீச் ஆகணும்னு லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியா சிந்தாதிரிபேட்ல நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். தூரத்துல தெரியறதா நம்ம சென்னை சென்ட்ரல். இங்க இருந்து இந்த பேரட் ஸ்பாட் ரொம்ப பக்கமாவே தான் இருக்கும். லொகேஷன் கரெக்டா இருக்கும், அழகா வந்துருங்க. இங்க வந்துட்டு பேரட் சுதர்ஷன் சார் வீடுன்னு கேட்டீங்கன்னாவே எல்லாருக்குமே தெரியும். வாங்கும் கையில் உணவு இருந்தால் மட்டுமில்லை, கொடுக்கும் கையில் கருணை இருந்தால் தான் பறவைகள் நம்மிடம் திரும்பும். இந்த வார்த்தைகளுக்கு எடுத்துக்காட்ட ஒரு மனுஷனால வாழ முடியுமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா இவங்க வாழ்ந்து காட்டியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 50ல இருந்து 60 கிலோ வரைக்கும் சோக்டு ரைஸ், ஊற வச்ச அரிசி 5000ல இருந்து 6000 கிளிகளுக்கு ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க. மான்சூன் பீரியட்ல இந்த எண்ணிக்கையும் அதிகமாகும் சொல்றாங்க. ஏன்னா மரங்கள் எல்லாம் விழுந்து கூடுகள் எல்லாமே இழந்து பறவைகள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். ஸோ அந்த டைம்ல உணவுக்காக வர பறவைகளோட எண்ணிக்கை இங்க ஜாஸ்தியா இருக்கும்னு சொல்றாங்க. எக்கச்சக்கமா பேரட் பார்க்கணும் அப்படின்னா நீங்க டிசம்பர் ஜனவரி பெஸ்ட் டைம் டு விசிட். மற்ற எல்லா நாளுமே 1000க்கு மேல கிளிகளை நீங்க இங்க பார்க்கலாம். நம்மலாம் எப்படி பந்தியில உட்காந்து சாப்பிடுவோமோ அது போல இங்க கிளிகள் கூட்டத்துக்கே ஒரு பந்தி அமைச்சிட்டு இருக்காங்க. கல்யாண பந்தியில சில நேரம் நம்ம எதிர்பார்த்ததை விட கூட்டங்கள் அதிகமா வரும்போது சாப்பாடு எப்படி செஞ்சு போடுவோமோ அதே போல இங்கேயும் கிளிகள் கூட்டம் சில நாட்கள் அதிகமாகவும் வரும். வந்தவங்களுக்காக யூஷுவல் டேவோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரிப்பேர் பண்ற மாதிரி இருக்கும். அவங்களுக்குமே இவங்க எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க கிளி, புறா, கழுகு, ஆடு, மாடு, நாய், பூனைன்னு சொல்லிட்டு எல்லா உயிரினத்துக்குமே உணவளிச்சிட்டு இருக்காங்க. சீரியஸ் அந்த பேரட்ஸ் கிட்ட எல்லாம் இருக்க பொறுமை நம்ம மனுஷங்க கிட்ட கூட இருக்காது. எல்லாமே அரேஞ்ச் பண்ற வரைக்குமே பொறுமையா மரத்துல காத்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்பாட்ல எவ்வளவு கிளிகளுக்கெல்லாம் இடம் இருக்கோ அவ்வளவு மட்டும் தான் சாப்பிடும். மற்ற பேட்ச் எல்லாம் பேட்ச் பை பேட்சா தான் சாப்பிடுறாங்க. ஒவ்வொரு பேட்ச் சாப்பிடும் போதும் அவங்க ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாங்க போனப்போ ஒரு 4 பேட்ச் கிட்ட ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. புழுங்கல் அரிசி, பச்சை வேர்க்கடலை இது எல்லாத்தையுமே ஊற வச்சு ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பேர்ட்ஸ் எல்லாமே செமையா டைமிங் ஃபாலோ பண்றாங்க. கம்ப்ளீட்டா எல்லாமே செட் பண்ணாலும் பொறுமையா அவங்க டைம் வர வரைக்கும் காத்துட்டு இருக்காங்க. இந்த பொறுமை ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. இந்த அழகான கிளி கூட்டங்களை பார்க்கறதுக்கு என்ட்ரி ஃபீலாம் கிடையாதுங்க. ஆனா நீங்க ப்ரியரா புக் பண்ணிட்டு தான் வரணும். புக் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. கிளி கூட்டங்களுக்கு நடுவில் புறா கூட்டங்களுமே ரொம்ப அழகா இருந்துச்சு. பெல் அடிச்சா ஸ்கூல் விட்டு எப்படி ஓடி வருவோமோ அது போல இங்க கூட்டம் செம்ம ஃபாஸ்டா அவ்வளோ பேருமே ஓடி வந்துட்டாங்க. மார்னிங் பேட்ச் அண்ட் ஈவினிங் பேட்ச்னு சொல்லிட்டு 2 வேலையுமே இவங்க ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க. 2 வேலையுமே நீங்க வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், பட் ப்ரியரா புக் பண்ணிட்டு வரணும். இங்க நீங்க ஏர்லியா வந்துட்டு வாலண்டியர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். இங்க என்ட்ரி ஃபீ கிடையாது, பட் நீங்க டொனேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா பண்ணலாம். உங்களால முடிஞ்ச பச்சை வேர்க்கடலை இவங்களுக்கு நீங்க ஆஃபர் பண்ணலாம். இவ்வளவு கிளிகளையுமே பாஸ்ட் 15 இயர்ஸா ஃபீட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் ஃபங்க்ஷன் ட்ரிப்புன்னு எதுக்காகவுமே எங்களால போக முடியாது. ஏன்னா இங்க அவ்வளோ பேர் இவங்களை நம்பி வந்து ஃபுட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்த ஒரு நாள் 2 நாள் கூட செய்யலாம், ஒரு மாசம் கூட செய்யலாம். ஆனா இங்க ஒரு மனுஷன் 15 வருஷத்துக்கு மேல இங்க பேர்ட்ஸ்க்கெல்லாம் ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கேட்கும் போதே அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க வரும்போது டார்க் கலர் காஸ்டியூம் போட்டு வந்துடாதீங்க. முக்கியமா ஃப்ரீ ஏர்லாம் விட்டுட்டு வந்துடாதீங்க. ஏன்னா பேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பயந்துருவாங்க. இங்க நம்ம இந்தியன்ஸை தாண்டி நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து நிறைய பேர் வந்து ஜாலியா எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இங்க ரிவர் பக்கத்துலயே இருக்கனால பேர்ட்ஸோட அட்ராக்ஷன் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கு.
உங்களால நம்ப முடியுதா? சென்னை டிராஃபிக் மத்தியில இவ்ளோ பேர்ட்ஸ் கூட்டம், அதுவும் நம்ம சென்னையோட சிட்டில. நேச்சர் இஸ் ரியலி a மேஜிக். நம்ப முடியாத பல விஷயத்தை கடந்து தான் நம்மளோட டே டு டே லைஃப்ல நம்ம மூவ் ஆன் பண்ணிட்டு இருக்கோம். அதுல இந்த பேரட்ஸும் ஒன்று. நீங்கள் எவ்வளவோ மிமிக்ரி ஆர்டிஸ்ட் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இவங்க அளவுக்கு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வேற யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பேர்ட்ஸால், முக்கியமாக பேரட்டால் ஹியூமனோட வாய்ஸை ரெகனைஸ் பண்ணி அதே மாதிரி பேசவும் முடியும். இது உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது அவங்களோட பாண்ட் டேலண்ட்னு சொல்கிறாங்க. இந்த ஆரஞ்ச் சிட்டிக்கு நடுவில் இவ்வளோ பேர்ட்ஸ் எங்கடா ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்மளையே வியக்க வைக்கிற அளவுக்கு அவ்வளோ பறவைகள் கூட்டம். மீன்வாயில் அடுத்த பந்தயம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அரிசி, வேர்க்கடலை எங்கெங்கெல்லாம் கம்மியா இருக்கோ அங்கெல்லாம் திருப்பி ரீஃபில்லும் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த பேட்ச் சாப்பிட வேண்டாமா? அதான். அப்புறம் எனக்கு வேர்க்கடலை வரல, உனக்கு வேர்க்கடலை வரலன்னு பிரச்சனை வரக்கூடாதுல்ல. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பேரட்ஸோட லைஃப் ஸ்பேன் நம்மளோட லைஃப் ஸ்பேனோட அதிகம். 100 வருஷத்துக்கு மேலேயும் வாழ்ற ஒருத்தவங்க. அதுலயும் பேரட்ஸ் அவங்க காலாலேயே சாப்பிடுவாங்க. பார்க்க மனுஷங்க அவங்க கையால சாப்பிட்டா எவ்வளோ கிராப் பண்ணுவாங்களோ அதே போல காலால சாப்பிடுவாங்க. நீ உங்களோட மெமரி பவர் ரொம்ப ரொம்ப பெருசுன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னா, யாரு சாப்பாடு கொடுத்தா, என்ன ஈவெண்ட்ஸ் நடந்துச்சு, எங்க போனாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட சூழல்களை அவங்க அந்த அளவுக்கு ரொம்ப நாள் ஞாபகம் வச்சுப்பாங்களாம். மனுஷனுக்கும் பேரட்டுக்கும் இருக்க இன்னொரு ஒற்றுமை என்னன்னா, பேரட்ஸ் அதோட ப்ரீடிங் சீசன்ல இருந்து எல்லா சீசனுமே, ப்ரீட் பண்ணாத சீசனுமே ஒரே ஒரு சோல்மேட்டோட தான் வாழும்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி போல. மெயில் பேரட் ஃபீமேல் பேரட்டோட ஒரு ஸ்பெஷல் பாண்ட்ல ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அது அவங்க லைஃப் ஸ்பேன் ஃபுல்லாவே அந்த பாண்டிங்கோட அவங்களோட தான் வாழுவாங்களாம். இப்போ உங்களுக்கு கண்டிப்பா பேர்ட்ஸ் மேன்னு சொல்லிட்டு எதுக்கு சுதர்ஷன் சார் கூப்பிடுறாங்கன்னு உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். இவ்வளோ பேர்ட்ஸ்க்கு நீங்க ஃபீட் பண்ணணும்னு கண்டிப்பா நான் சொல்லல. ஆனா அதுக்கு பதில் ஒரு கப் ஆஃப் வாட்டர் கண்டிப்பா வைங்க. அதுவும் இப்போ சம்மர்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்க வைக்கிற ஒரு சின்ன கப் ஆஃப் வாட்டர் இவங்களை 100 வருஷத்துக்கு மேல ரொம்பவே சந்தோஷமா பறக்க வைக்கும். ஆக்சுவலா நான் ஏன் இங்க வந்தேன்னா, எங்க அம்மாவுக்கு பேரட்ஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்க கூட்டிட்டு வந்தேன். ஆனா எதிர்பார்க்காம நாங்க எல்லாருமே சர்ப்ரைஸ் ஆயிட்டோம். பேலன்ஸ் இருக்க இந்த ரைஸ் எல்லாம் வேஸ்ட் தானா நீங்க யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா மார்னிங் திருப்பி இந்த பந்தி ஸ்டார்ட் ஆகும் அண்ட் எல்லாமே கண்டினியூ ஆகும். இதுக்கு நடுவில் நைட்டே பசிக்கிறவங்களும் வந்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஏகப்பட்ட கண்டென்ட் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம நம்ம பேரட்ஸ்க்காக ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே டீ கடை இருக்கும். இங்க சுட சுட பஜ்ஜி ரொம்பவே சூப்பரா இருக்கும். அண்ட் டீ எல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சூடா வாழைக்காய் பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டு அப்படியே ஒரு சாயாவோட சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஈவினிங் இஸ் நாட் அ பெர்ஃபெக்ட் வித்தவுட் அ கப் ஆஃப் சாயா. அப்படியே சியர்ஸை போட்டு நம்ம சாயாவை குடிச்சு நாக் அவுட் பண்ணுவோம். அந்த பேரட்லாம் பதில நீ என்னவா ஃபீல் பண்ற? எனக்கு ரொம்ப பேரட்னா ரொம்ப பிடிக்கும். கிளினா ரொம்ப பிடிக்கும். எனக்கு அதை தூக்கிட்டு போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதை பார்க்கும்போது எனக்கு என்னை மீறி ஒரே சந்தோஷம் ஜாஸ்தி. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ உங்களோட பேரண்ட்ஸ் அப்படி இல்லைன்னா உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு ஜாலியாக போய் வைப் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் அதிகமாக எக்ஸ்பென்சிவாக செலவு பண்ணுறதை விட இதில் வர ஹாப்பினஸ் ரொம்பவே பெருசாகவும் ரொம்பவே ஹாப்பியாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பர் எக்ஸ்ப்ளோரிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய். டாடா பாய். சூப்பரா பேரட்ஸை பார்த்துட்டு ஒரு ஸ்நாக்ஸை போட்டு அடுத்து டின்னர் எங்க போகலாம், சூப்பரான ஸ்பாட்டை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்றேன். டேய், சென்னையில் எந்த இடமுமே இல்லடா, எங்கடா சுற்றி பார்க்கறது அப்படின்னு கேட்குற உங்க ஃப்ரெண்டுக்கு மஸ்ட் இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. இன்னொரு சூப்பர் எக்ஸ்ப்ளோரிங் வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய்.